ஃப்ரெண்ட்ஸ், நான் செவன் டு லாக் வந்து நான் 6 லாக்லேயே சொன்னேன் என் டாய்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்னு. ஆனால் என் டாய்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். எங்கள் டாய்ஸ் யார் யாருக்கெல்லாம் என் டாய்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த மாதிரி நினைக்கிறாங்களா என் டாய்ஸ்க்கு லைக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் யாருக்கெல்லாம் என்னோடய டாய்ஸ் பிடிச்சிருக்கு. பக்கத்தில் வந்து எந்த டாய் கேமராவா என்னதுன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த ட்ரெயின் நாங்கள் பெங்களூரில் வாங்கினோம். ரொம்ப எக்ஸ்பென்சிவானதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கோல்டுன்னு நினைக்காதீங்க, பெயிண்ட்டு தான். இங்கேருந்து ரியல் ஸ்மோக் வரும். அது என்ன மறக்கவே முடியல. இந்த ரியல் ஸ்மோக் வந்து நான் ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன், அதுவும் வாங்கினப்போ தான். நெக்ஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிச்ச கேமரா எப்போவுமே எல்லாருக்குமே பிடிக்கும். இது எப்படி யூஸ் பண்ணணுன்னா காட்டுறேன். இங்கே வந்து இந்த மாதிரி சுற்றுற மாதிரி தந்துருக்காங்க. அது ஃபஸ்ட்டு பண்ண முடியாது. இங்கே ஒரு பட்டன் மாதிரி தந்துருக்காங்க. இதை சுற்றணும். அப்புறமேல இப்படி பிடிச்சி இப்படி ஃபோட்டோ எடுக்கணும். அதுதான் இருங்க, சவுண்டு வரும். இதில் இந்த மாதிரி சவுண்டு வரும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஷூட் கூட பண்ணியிருக்கேன் எங்கள் அம்மா அப்பாவை. அந்த ஷூட் இல்லை, இந்த ஷூட் வீடியோ நிறைய எடுத்திருக்கேன் சின்ன வயசில். இப்போ டாய்ஸு நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ சரி, நம்ம அடுத்த டாய்ஸ்க்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் சின்ன வயசாக இருக்கும்போது வாங்கினது எர்த்துவாம். இதோ இங்கே கீ மாதிரி தந்துருக்காங்க. கீயை சுற்றி இப்படி வச்சோன்னா கால் அப்படியே தானாக போயிடும். அடுத்த டாய் வந்து மெட்ரோ ட்ரெயின் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் மெட்ரோ ட்ரெயின் தான் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். ஆனால் மெட்ரோ ட்ரெயின் அது வீலோட சவுண்டு பாருங்களேன். சவுண்டு பார்க்கும்போதே தெரியுது அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகணும். நெக்ஸ்ட் எல்லாருக்குமே பிடிச்ச கன் ஷூட்டிங் எல்லாருக்குமே பிடிக்கும் நார்மலாகவே. இது பேட்ரி யூசேஜ். இது பேட்ரியாக யூஸ் பண்ணணும். எவ்வளோ பேட்ரி? 6 பேட்ரிஸ் இதுக்கு போகணும். இங்கே லைட் தெரியும், ப்ளஸ் இங்கே சுட்டும். இது அதுவும் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்குங்க. ஆனால் சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் பேட்ரி போத முடியல 144 போட்டனால. என்னோட கலெக்ஷனில் இதுவும் ஒரு கன்னா. ரொம்ப ஃபேவரட்டான கன்னுங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரட். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்குது. இங்கே ஒரு புல்லட் தருவாங்க. அது இவ்வளோ போட்டு சுத்தோன்னா தீபாவளி அப்போ எங்கள் அப்பா நான் ஃபுல்லாக இதுதாங்க. ஆனால் இப்போ இது யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. அடுத்தது நம்ம சின்ன வயசில் விளாண்டு டர்ட்டில். நம்ம இதுக்கு கீழே இல்லை, இப்படி கை வச்சு இப்படியே போடுறது தான். நம்ம கை வச்சுக்கணும். சின்னப்போ நான் இதை பார்த்துக்கிட்டே தான் நான் போவேன். அடுத்தது நம்ம ஃபெராரி கார். எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிக்குது. சின்ன வயசில் இது பாதி நேரம் இதை படுத்துக்கிட்டே இதை வச்சு தான் நான் விளாண்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இதுவும் சின்ன வயசில் விளாண்டு இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். இங்கே நிறைய இது தெரியுதா? இங்கே இது மாதிரி கேம்லாம் வச்சு விளாடுவது நல்லாயிருக்கும். இப்படி வச்சு சுற்றுறது. அடுத்தது திரும்பி எல்லாருக்கும் பிடிச்ச வாட்டர் கன். இது நாங்கள் வந்து எப்போ சம்மர் ஹாலிடேஸில் விளாடுவது, அதாவது ஆனுவல் லீவ் அப்போ. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து கேரம் போர்டு. இவ்வளோ சின்னதாக இருக்குது. காயின்ஸ்னாலாம் காட்டுறேன். காயின்ஸ் இந்த ஃப்ரெண்ட்ஸ், காயின்ஸ் இந்த மாதிரி தான் பிளாஸ்டிக்கில் இருக்குது. அதாவது இது வந்து பிளாக், இது ஒயிட், இந்த மாதிரி தான் காயின்ஸ் இருக்குது. இதை வச்சு நாங்கள் நிறையா வாட்டி விளாண்டுருக்கோம். என்கிட்ட பெரிய கேரம் போர்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதுக்கு பேர் எனக்கு தெரில. ஆனால் இது செமையாக இருக்கும். திருவிழாலலாம் வாங்கியிருக்கேன். இது
இந்த மாதிரி இன்னொன்று என்கிட்ட இருக்குது. அது இது இதுவும் நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே இது வைப்போம். இப்படி வைப்போம். இப்படி வச்சு இதை இப்படி சுற்றுவோம். அது அப்படியே போகும் இப்படி. ஐயோ, இது அப்படியே போகும் போக இப்படி வச்சு இப்படி சுற்றுவோம். அதான் இது சுற்றும் நான் நினைக்கிறேன். இதுவும் சுற்றலை. இது சின்னதாக இருக்கு. இது சின்னது பேக் ஸ்டவ். அடுத்து நம்ம பார்க்க போகிற எல்லாருக்குமே ஃபேவரட்டான மாஸ்க். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாஸ்க். நாங்கள் அப்பார்ட்மெண்ட்லலாம் மாஸ்க் போட்டு விளாடுவாங்க. செமையாக இருக்குது. எப்படி இருக்கு? எனக்கு நல்லா இருக்கா? அடுத்தது நாங்கள் பேட்மேன் வச்சுப்பேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச பம்பரம். நம்ம எப்போவுமே கயிறால் சுற்றி வைப்போம். நிறைய பம்பரம் இருக்கு. எல்லாம் டைப்ஸ் ஆஃப் பம்பரம் நான் காட்டுறேன். என்கிட்ட என்னென்ன இது. அடுத்து நம்ம பபுள் இதுலேருந்து வரும். இதுலேருந்து இப்போ காட்டு கூட வரும். கேட்கும்போது இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சவுண்ட் விலாக் முடிவில் நம்மக்கிட்ட 4 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. 4 இல்லை 10 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆதரவுக்கு தந்ததுனால நிறையா வியூஸ் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு கவின் கிருஷ்ணா சேனல். பாய்.